வெல்கம் டு அவர் சேனல். நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் இ பாஸ் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து நேற்று போட்டிருந்தோம். அதாவது ட்ரெயினுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, பைக்குக்கு காருக்கு எதுக்கெலாம் அப்படி அப்ளை பண்ணுறது, அதுவும் இண்டிவிஜுவலாக போனால் எப்படி, குரூப்பாக போனால் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அண்ட் வந்து இன்னொரு சில பேர் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, நம்மளுடைய சொந்த கார் பைக்குக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, அதே மாதிரி ஒரு வாடகைக்கு கார் எடுத்துகிட்டு போனால் எப்படி அப்ளை பண்ணுறதுலாம் கேட்டிருந்தீங்க. ஸோ அது சொந்த காரோ இல்லை வாடகைக்கு எடுத்துகிட்டு போகிறோம் அதெல்லாம் வந்து அங்கே முக்கியமானது கிடையாது. நீங்கள் எதை எடுத்துகிட்டு போனாலும் அதுக்கு வந்து ஒரே ப்ராசஸ் தான், ஒரே இதில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் இ பாஸ் வந்து அப்ளை பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்க மொத்தம் 4 விதம் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இண்டிவிஜுவல் அண்ட் குரூப்பாக வந்து போனால் எப்படி அப்ளை பண்ணுறது. அதே விதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு தொழில் நிறுவனம் வச்சிருந்தா அதுக்கு எப்படி டிஎன் இ பாஸ் வந்து அப்ளை பண்ணி வாங்குறது. மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தமிழ்நாட்டு, அதாவது வேறு ஸ்டேட்லேருந்து தமிழ்நாட்டுக்குள்ளே என்ட்ராகனா அதுக்கு எப்படி வந்து இ பாஸ் வந்து அப்ளை பண்ணுறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே மொத்தம் 8 ஜோனலாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ இந்த 8 ஜோனலில் வந்து நீங்கள் உள்ளே போகணும் அப்படின்னு சொன்னால் ஒரு இதுலேருந்து இன்னொருத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு எப்படி வந்து இ பாஸ் அப்ளை பண்ணுறது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே அந்த பெல் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். இதோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேப்ஸை வந்து கரெக்டாக வந்து டைப் பண்ணி சென்ட் ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். அதை வந்து கரெக்டாக என்ட்ரு பண்ணுங்கள். ஸோ ஓடிபி என்ட்ரி பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இன்டர்ஃபேஸ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மொத்தம் 4க்கும், அதாவது தனிநபர் குழு, அதாவது இண்டிவிஜுவலாக போனால் குரூப்பாக போனால் அது வந்து ஃபஸ்ட்டு தான் சூஸ் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு சிறு தொழிலோ பெருதொழிலோ நீங்கள் வச்சு நிறுவனம் வச்சு ரன் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து 2வது யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வேறு ஸ்டேட்லேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, வேறு ஸ்டேட்லேருந்து நம்ம ஸ்டேட்டுக்கு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் உள் நுழைதல், அதாவது கம்மிங் இன்சைட் தமிழ்நாடு, அதாவது நீங்கள் வந்து வர்றதா இருந்தால் ட்ரெயின் அல்லது விமானத்து மூலியமாக தான் வரணும். இந்த 2 ஆப்ஷன் தான் இப்போதைக்கு இருக்குது, அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வரதா இருந்தால் இந்த 3வது வந்து சூஸ் பண்ணணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளேயே நீங்கள் ட்ரெயின்லேயே விமானத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணால் மொத்தம் 8 ஜோனலாக பிரிச்சிருக்காங்க நமக்கு தெரியும். ஸோ இந்த 8 ஜோனலுக்குள்ளே நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே ட்ரெயின் மூலியமாவோ இல்லை விமானத்துலேயோ நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா இந்த ஃபைனலாக இருக்கிறத வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். ஐ மீன் நீங்கள் வந்து ஒரு பைக்கில் இல்லை அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க ஜோனலையும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். கண்டினியூ கொடுத்துருங்க கீழே. இது வந்து பார்த்தீங்க இந்த ப்ராசஸ் வந்து எதுக்கு கரெக்டாக செட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு பைக்கில் வந்து போகிறதா ஒரு நபராக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னு நீங்கள் ஒரு காரில் போகிற நபராக இருக்கலாம். ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ஸில் போகிறவங்களுக்கு வந்து கம்பல்சரி வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பஸ்ஸில் போகிறதுக்கு வந்து நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. ஸோ லோக்கல் பஸ்ஸில் போகிறதுக்கும் தேவையா அப்படின்னா கம்பல்சரி அதுக்கு தேவையே இல்லை. லோக்கல் பஸ்ஸில் போகிறதுக்குலாம் நீங்கள் வந்து இ பாஸ் வந்து எடுக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டில் வந்து ஆன்லைனில் வந்து புக்கிங் பண்ணி போகிறதுக்கு வந்து இப்போ வந்து அவைலபிளாக இருக்கும். நீங்கள் நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த புக்கிங் பண்ணி போகிற பர்சன்ஸ் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இ பாஸ் வந்து கம்பல்சரியாக வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ புக் பண்ணாமல் போகிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளூ கலர் பஸ்ஸஸ்லாம் போகும். ஸோ அந்த பஸ்ஸஸ்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இ பாஸ் எடுக்கணும்னு கம்பல்சரி அவங்க வந்து சொல்லவே கிடையாது. புக்கிங் பண்ணி போகிற பர்சன்ஸ் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இ பாஸ் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பைக்கு கார் இந்த மாதிரி தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து காரணம் கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்கள் வந்து டெத்து ஓரியன்டாக போகிறீங்களா, இல்லை மேரேஜுக்காக போகிறீங்களா, இல்லை மெடிக்கல் எமர்ஜென்சியாக போகிறீங்களா, இல்லை ரிட்டர்ன் ஆஃப் ஸ்டாண்டர்ட் பீப்புள், நீங்கள் ரிட்டர்ன் உங்களுடைய ஊருக்கு போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுடைய காரணம் எதுவோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வர அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது அவுட் சைட் டிஸ்ட்ரிக்டா, ஐ மீன் இப்போ நான் மதுரையில் இருக்கேன் அப்படின்னா அந்த மதுரைக்குள்ளே போனால் இன்சைட் டிஸ்ட்ரிக் கொடுக்கணும். இல்லை நான் வெளியே போகிறேன், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கோயம்புத்தூர் போனால் அவுட் சைட் டிஸ்ட்ரிக் கொடுக்கணும். அதான் கொடுத்துருக்காங்க. கோயிங் அவுட் சைட் தமிழ்நாடு கொடுத்துருப்பாங்க, கம்மிங் இன்சைட் தமிழ்நாடு, டிரான்சிட். இதில் அந்த கோயிங் அவுட் சைட் தமிழ்நாடு, கம்மிங் இன்சைட் தமிழ்நாடுலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த 3 ஆப்ஷனில் வரும். பட் இந்த ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இ பாஸ் அப்ளை பண்ணுறது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்சைடு டிஸ்ட்ரிக், அவங்களோட சொந்த டிஸ்ட்ரிக்டில் போகிறதா இருந்தால் இ பாஸ் தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவுட் சைடு அவங்களோட சொந்த டிஸ்ட்ரிக்டை தாண்டி போனால் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இ பாஸ் வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அவுட் சைடு டிஸ்ட்ரிக்டை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அனுமதி தேவைப்படும் நாட்கள் வந்து கேட்டுருங்க. ஐ மீன் நீங்கள் வந்து என்றைக்கு வந்து கிளம்புறீங்களோ அந்த டேட்டை வந்து கொடுத்துருங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிட்டன் வர டேட் வந்து இங்கே இருக்கும், டேட் 2 அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது வந்து ரிட்டன் வர டேட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளம்புற டேட்டு, நீங்கள் வந்து ரிட்டன் வர டேட்டு கீழே அவங்களே கொடுத்துருவாங்க. மேக்ஸிமம் அலோட டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள். நீங்கள் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மதுரையிலேருந்து கிளம்பி போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து ரிட்டன் வரதுக்கு வந்து 2 நாள் தான் வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டைமே கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் எந்த பெரிய வேலையாக இருந்தாலும் 2 நாள் முடிச்சு நீங்கள் ரிட்டன் வர்ற மாதிரி தான் இருக்கும். விண்ணப்பதாரர் பேர் வந்து கொடுத்துருங்க. அப்புறம் வந்து பாலினம் கொடுத்துருங்க, மேலா ஃபீமேலா இல்லை அதர் வந்து கொடுத்துருங்க. ஸோ அதை கொடுத்துருங்க. அப்ளை பண்ணக்கூடிய அப்ளிகேண்ட்டுடைய தாய் தந்தை கணவர் பேர் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதையும் கரெக்டாக கொடுத்துருங்க. தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பதாரின் வயது கேட்டிருக்காங்க. ஸோ அதையுமே வந்து ஏஜ் வந்து கரெக்டாக கொடுத்துருங்க. தென் விண்ணப்பதாரை தவிர மற்ற பயணிகள் எண்ணிக்கை இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து என்ட்ரு பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் வந்து 2 பேர் போகிறீங்கன்னா விண்ணப்பதாரர் பெயரை வந்து இங்கே போட்டுருங்க.
தென் அந்த கூட போகக்கூடிய ஒரு 100 ஆளுடைய நேம் வந்து விண்ணப்பதாரரை தவிர மற்ற பயணிகள் இன்றைக்கி அந்த பைக்கில் கூட போகிற ஆளுடைய நேமை வந்து இங்கே டைப் பண்ணிடுங்க. அதே நீங்கள் காரில் போகிறாங்க காரில் கூட யார் வராங்களோ அவங்களுடைய இதை வந்து டீட்டெயில்ஸ் வந்து இதில் வந்து டைப் பண்ணிடுங்க. அப்புறம் விண்ணப்பதாரர் அடையாள சான்று வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, டிரைவிங் லைசன்ஸு, பேன் கார்டு, பாஸ்போர்ட் இதை வந்து கொடுத்து நீங்கள் வந்து ஐடென்டிஃபிகேஷனுக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். விண்ணப்பதாரர் அடையாள சான்று எண் வந்து கேட்டிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஆதார் கார்டு கொடுத்தீங்களா, இங்கே வந்து ஆதார் கார்டோட எண் வந்து கொடுக்கணும், அதை வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர் அடையாள சான்று நீங்கள் ஆதார் கார்டு இங்கே கொடுத்து இங்கே ஆதார் கார்டு எண்ணு டைப் பண்ணிங்க அப்படின்னா இங்கே வந்து ஆதார் கார்டை வந்து பார்த்தீங்கன்னா less than 500 kbக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த less than 500 kbக்குள்ளே உங்களுக்கு கம்ப்ரஸ் பண்ண தெரியலன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கூகுளில் போயிட்டு இமேஜ் கம்ப்ரஷன் அடிச்சிங்களாக்க ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ண சொன்னோம். அந்த ஆதார் கார்டு ஃபோட்டோ அப்லோட் பண்ணி less than 400 kb 300 kb கொடுத்தீங்களாக்க டவுன்லோட் ஆகி வரும். அந்த டவுன்லோட் வர்றதை வந்து இங்கே வந்து இந்த இதில் வந்து ப்ரௌசர் கொடுத்து நீங்கள் வந்து இதில் போயிட்டீங்களாக்க இதில் வந்து கேட்க சூஸ் பண்ண சொல்லலாம். சூஸ் பண்ணி நீங்கள் வந்து கரெக்டாக வந்து அப்லோட் பண்ணிடுங்க. தன் வாகன வகை இதில் கேட்டிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பேசஞ்சர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பஸ்ஸில் போகிறீங்க அப்படின்னா அது 20 இது வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் பர்சனுக்கு தேவைப்படாது. அந்த ஃபார் எக்ஸாம்பிள் அந்த சிறு தொழில் பெருத்தொழில் வச்சிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, தொழிற்சாலை வச்சிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அது வந்து ஃபஸ்ட்டு வரும். இந்த வேன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் மேரேஜுக்கோ இல்லை எமர்ஜென்சிக்காக போகிறீங்களா, அந்த வேன் ஒரு குடும்பத்தில் வேன் பிடிச்சி போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த வேன் வந்து யூஸ் ஆகும். வேன் நீங்கள் சப்போஸ் பிடிச்சிங்க ஒரு மேரேஜுக்கு வேன் பிடிச்சிங்க அப்படின்னா மேக்ஸிமம் 7 பேர் தான் அலோவுடு. அப்புறம் வந்து இனோவா அந்த மாதிரி மேக்ஸிமம் அந்த கார் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 பேர் தான் ட்ராவல் பண்ண முடியும். மேக்ஸிமம் காரில் நார்மல் டைப் கார்மலில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 2 பேர், பைக்கில் வந்து ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாகன எண்ணு வந்து கேட்டிருக்காங்க. பைக்காக இருந்தால் பைக் எண்ணு கொடுத்துருங்க, காராக இருந்தால் கார் எண்ணு கொடுத்துருங்க. கூடுதல் தகவலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய அட்ரஸ்ஸு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மெம்பர்ஸ் கூடலாம் யார் வர்றா அவங்களுடைய அட்ரஸ்ஸு அதெல்லாம் கொடுத்துங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கு கார் அந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து நெக்ஸ்ட் டேப்பை கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் அந்த கூட வரக்கூடிய ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ என் கூட பைக்கில் ஒரு ஆள் வர்றாங்க, காரில் ஒரு ஆள் வராங்க, அவங்களுடைய ஆதார் நம்பர் ப்ளஸ் அவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும். ஸ்டெப் 2 ஸ்டெப் 3ல் அது ரெண்டையும் கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஃபைனலாக சப்மிட் கொடுத்துருக்க சப்மிட் ஆயிடும். நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஸ்டெப் 2 ஸ்டெப் 3ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூட வரக்கூடியவங்களுடைய டீட்டெயில்ஸ் தான் கேட்கும், உங்களுடைய டீட்டெயில்ஸை கேட்காது. இவ்வளோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பைக்கு காரில் போகக்கூடியது. இது வந்து பார்த்திங்கன்னா தொழில் நிறுவனத்துக்கானது, அவங்களே கொடுத்துருப்பாங்க. ஸோ தொழில் நிறுவனம் நீ வந்து இன்சைடாக அவுட் சைடாக கேட்டிருப்பாங்க. சென்னை போலீஸ் சென்னைக்கு இன்சைடாக அவுட் சைடான்னு கேட்டிருப்பாங்க. ஸோ இது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா தொழிற்சாலை வச்சிருக்கவங்களுக்கு தான் யூஸ் ஆகும், நம்மளுக்கு வந்து தேவைப்படாது. இந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள் நுழையுது, அதாவது அவுட் சைடு நீங்கள் வந்து அதர் ஸ்டேட்லேருந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வர்ற மாதிரி இருக்கவங்களுக்கு இது வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ட்ரெயின் மூலியமாக வர்றது வந்து ட்ரெயின் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ட்ரெயின் யூஸ் பண்ணிட்டு இஃப் யூ ஹேவ் அரைவ்டு இன் இந்தியா ஃப்ரம் அனதர் கண்ட்ரி வித்தின் லாஸ்ட் 7 days அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது கொடுத்துட்டு நீங்கள் வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதே ஃபார்மெட் தான் வந்திருக்கும். ஸோ இதுவுமே வந்து கரெக்டாக நீங்கள் வந்து இது பண்ணிடுங்க. ஸோ இது நம்ம ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ரிட்டன் அகைன் ஃபாஸ்ட்டாக சொல்லி முடிச்சிடறேன். விண்ணப்பதாரர் பெயர் கொடுத்துருங்க, அதேமாதிரி பாலினத்தை கொடுத்துருங்க, தந்தை தாய் கணவர் பெயர் கொடுத்துருங்க, விண்ணப்பதாரர் வயதை வந்து கரெக்டாக கொடுத்துருங்க. அதே மாதிரி விண்ணப்பதாரர் தவிர மற்ற பயணிகள் எண்ணிக்கை. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் வந்து இப்போ தனியாக போனால் ஒரு டிக்கெட் தான் கொடுப்போம். இதே மாதிரி ஒரு 2-3 பேர் போனமாக்கு ஒரே தான் டிக்கெட் எடுப்போம். ஸோ மொத்தம் ஒரு டிக்கெட்டில் 3 பேர் எடுத்தீங்க அப்படின்னா ஒரே தான் போட்டு கொடுப்பாங்க. ஒரே டிக்கெட்டில் 3 பேருக்கு ஒரே டிக்கெட்டாக போட்டு கொடுப்பாங்க. ஸோ அப்போ வந்து யார் பேரில் எடுத்தீங்களோ அவங்க பேர் இங்கே கொடுத்துருங்க. ரிமைனிங் கூடிய 2 பேருடைய பேரை இங்கே வந்து டைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி யார் டிக்கெட் எடுத்தீங்களோ அவங்களுடைய அடையாள சான்று அதோடைய எண்ணை கொடுத்துருங்க. தென் அதே மாதிரி அதுக்கான டாக்குமெண்ட்ஸுக்கான இதை வந்து கரெக்டானது இங்கே வந்து ப்ரூஃப் வந்து அப்லோட் பண்ணிடுங்க. ட்ரெயின் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட்லேயே இருக்கும், அதுவும் கரெக்டாக கொடுத்துருங்க. கோச் நம்பர் வந்து ட்ரெயின் டிக்கெட்லேயே இருக்கும், சீட் நம்பரும் ட்ரெயின் டிக்கெட்லேயே இருக்கும், அதையும் வந்து கரெக்டாக கொடுத்துருங்க. ஆரிஜின் ரயில்வே ஸ்டேஷன் எங்கே ஏறுறீங்கன்றதை கொடுத்துருங்க, எங்கே இறங்க போகிறீங்கன்றதையும் கொடுத்துருங்க. காப்பி ஆஃப் த டிக்கெட், அதாவது நீங்கள் எடுத்த டிக்கெட்டை வந்து நல்லா ஃபோட்டோ எடுத்து அதை வந்து அப்லோட் பண்ணுங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லாமே 500 kb கீழே தான் இருக்கும். ஸோ அதை கரெக்டாக கொடுத்துருங்க. பிஎன்ஆர் நம்பர் அந்த டிக்கெட்லேயே இருக்கும். அப்புறம் டிப்ரெச்சர் டேட்டு டைம் எல்லாம் கொடுத்துருக்கா, அதாவது ட்ராவல் டைம் இது எல்லாமே கொடுத்துருக்கோம். இது எல்லாமே கொடுத்துட்டு கீழே வந்து அக்ரி கொடுத்துட்டு கூடுதல் தகவல் வந்து கொடுத்துருங்க. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ஸு காரை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஜோனில் சுற்றுறீங்களாக்க உங்களுக்கு வந்து இ பாஸ் வந்து தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. பட் ட்ரெயினை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீ ஒரே ஜோனலில் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மதுரையில் ஏறுறீங்க அப்படின்னா மதுரை பெரியார் ஜங்ஷனில் ஏறுறீங்க அப்படின்னா திருமூல ஜங்ஷனில் வந்து இறங்க போகிறதா இருந்தாலுமே கூட உங்களுக்கு வந்து கண்டிப்பான முறையில் இ பாஸ் வந்து வேணும். ஸோ நீங்கள் ஒரே ஜோனலில் நீங்கள் ஏறி இறங்கினாலும் ட்ரெயினை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா இ பாஸ் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கேண்டிடேட் வந்து ட்ராவல் பண்ணுறதுனால சப்போஸ் அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ப்ராப்ளம் வந்தால் அவங்களை வந்து ஈஸியாக வந்து ட்ராக் பண்ணிக்கலான்ற காரணத்தினால தான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இதை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ட்ரெயினில் ஒரே ஜோனலில் நீங்கள் கோயம்புத்தூரில் ஏறி கோயம்புத்தூரில் இன்னொரு ஜங்ஷனில் இறங்கினாலும் நீங்கள் வந்து இ பாஸ் அப்ளை பண்ணி தாகணும். இல்லை நீங்கள் திருச்சியில் இன்னொரு ஜங்ஷனில் இருந்து திருச்சியில் இன்னொரு இதில் நீ இறங்கினாலும் கண்டிப்பான முறையில் வந்து இ பாஸ் அப்ளை பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு இதை வந்து கொடுத்துருக்காங்க. ஏன் கொடுத்துருக்காங்கன்னா சப்போஸ் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து ஈஸியாக அவங்க வந்து ட்ராக் பண்ணிக்கலாம் அப்படின்றக்காக தான் கொடுத்துருக்காங்க, மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது.
ஸோ இதே மாதிரி தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிற்குள் பயணம் செய்வதற்கு அதே மாதிரி தான், வேறு எதுவுமே கிடையாது. ட்ரெயின், விமானம் கொடுக்குறாந்தாலும் அதே தான், சேம் ப்ராசஸ் தான். அந்த டிக்கெட்டில் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் வந்து கரெக்டாக கொடுத்து இது பண்ணுறது தான், மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. அதே மாதிரி ட்ரெயினுக்கு அதே மாதிரி தான். ட்ரெயின்லேயே நீங்கள் உள்ளே வந்து நீங்கள் இது பண்ணுற மாதிரி இருந்தால், தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தால் அதே தான், எப்படி நம்ம அதுக்கு முன்னாடி பார்த்தோமோ அதே சேம் டேட்டா தான் கேட்டிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டு லாஸ்ட்டாக நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டிங்களாக்கா உங்களுக்கானது வந்து உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். மெசேஜ் வந்தோடனே முடிஞ்சிருச்சு. ஸோ ஆஃப்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 hours 1 hours வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான இதை வந்து பிடிஎஃப் வந்து அவங்க வந்து கரெக்டான டாக்குமெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு, கரெக்டான ப்ரூஃப்லாம் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட வெரிஃபிகேஷன் பண்ணி உங்களுக்கானது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான இதில் வந்து மொபைல் நம்பருக்கு வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின்லையோ பஸ்லேயோ வந்து நீங்கள் ட்ராவல் பண்ண முடியும். ஸோ கரெக்டான முறையில் அப்ளை பண்ணி கரெக்டாக சேஃபாக வந்து ட்ராவல் பண்ணி வீட்டுக்கு சேஃபாக வந்து சேருங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். அகைன் ஏதாவது ஒரு வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். இந்த வீடியோ வந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு தெரியாமல் இருப்பாங்க.